டியர் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஆக்டோகனில் இந்த வருஷத்தில் பார்க்குற முதல் வீடியோ இது. இந்த வீடியோவில் என்னென்னா, இப்போதைக்கு வைரஸ் கிருமினால் நம்ம இந்த தொற்றுனால் அவஸ்தைப்பட்டு நிறைய பேர் வறட்டு இருமல்னாலையும் காய்ச்சல்னாலையும் சளினாலையும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இதே மாதிரி தான் நானும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த ரெமடிக்கு அப்புறம், இந்த வைத்தியத்துக்கு அப்புறம், நான் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு இப்போ இருமல் விட்டுருச்சு. அந்த பொருட்கள் என்னென்ன, அது எதை வச்சு அந்த மாதிரி நம்ம ஒரு லேகியை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு பட்டை, 2வது மிளகு, 3வது கிராம்பு, 4வது ஏலக்காய். இதை எடுத்துக்கணும். இது கூட முக்கியமான பொருளாக இஞ்சி எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்ட பின்னாடி இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இங்கே நான் சொல்லியிருக்கேன். இதை பார்த்து நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டு நலமடையணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இதுதான் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள். இது என்னென்னா மிளகு, இது கிராம்பு, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிராம்பு இதில் ரொம்ப முக்கியம். அடுத்து ஏலக்காய், பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 ஐட்டமும் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். இப்போ இது 4ஐயும் நம்ம வடைச்சட்டியில் போட்டு வறுத்துருவோம். சரியா? வறுத்த பின்னாடி இது எல்லாத்தையும் போட்டு வடைச்சட்டியில் போட்டு நம்ம வறுக்கிறோம். போட்டு வறுக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஸ்பூன் வச்சு இதை நல்லா வருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் கருக்காமல் இருக்கும். அதுக்காக வச்சு நல்லா வாசனை தூள் வீடெல்லாம் வாசனை கம்மன்னு இருக்கும். அதாவது கிராம்பு சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய கிராம்பினுடைய மருத்துவ குணம் அலாதியானது. இது நம்ம தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகளை நுரையீரல் வரைக்கும் இருந்தாலும் கீழே கொண்டு போயிடும். சரி, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் வச்சு அரைச்சிடுவோம். சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த பொடி இப்படி கிடைக்கும். இந்த பொடி கிடச்சிருப்பாங்க. இந்த பொடியை ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்போ எப்படி வெள்ளத்தோடு போட்டு செய்வது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே சட்டியில் வடைச்சட்டியில் வெள்ளத்தை எடுத்துகிட்டு 1 ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு வதக்கணும். நம்ம கரைய ஆரம்பித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பொடி, அந்த பொடியிலேருந்து 1 ஸ்பூன் பொடி இவ்வளோ போட்டால் போதும். அதாவது இது ஒரு காலையிலக்கு, மத்தியானத்துக்கு, சாயந்தரத்துக்கு, ஒரு நாளைக்கு மட்டும்தான் நான் இதை போட்டேன். இப்போ நல்லா இப்படி போட்டுக்கோங்க. நல்லா உருண்டை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி உருண்டு லேகியை மாட்டம் உருண்டு வரும். இப்போ என்னென்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க முடியாது இஞ்சி துருவி வச்சுருக்க முடியாது. அந்த இஞ்சி எடுத்து அதை அதனுடைய சாரை நல்லா இப்படி புழிஞ்சு வருது. எல்லாம் சாரை புழிஞ்சு வருங்க. இல்லை இஞ்சியே உங்களுக்கு போட்டு சாப்பிட்றதுனால போட்டுக்கோங்க. பட் என்னை பொறுத்தளவுக்கு நான் இஞ்சி போட்டு தான் சாப்பிடுவேன். உங்களுக்காக துருவி. இப்போ நல்லா உருண்டுருச்சு. ஆஃப் பண்ணிடுங்க. ஏற்கனவே இது வெள்ளை இதாக ஆரம்பிச்சிருச்சு, அதனால் முருக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே ஒட்டிடலாம். ஒட்டினோடனே பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வருதுன்னு பாருங்கள். அந்த இஞ்சியோடு சேர்ந்து இருக்கிறப்ப இது நல்லாயிருக்கும். அப்படி அவ்வளோதாங்க. இந்த சூட்டோடு இதை தொட்டுறாதீங்க, கொதிக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை நம்ம ஒரு நேரத்துக்கு ஆறினோடனே உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இதை ஒரு நேரத்துக்கு இவ்வளவு சாப்பிட்டா போதும். அடுத்து இன்னொரு நேரத்துக்கு இவ்வளவு, நைட்டுக்கு இவ்வளவு, அவ்வளோதான். 3ஐயும் இந்த ஒரு நாளைக்கு இதை வச்சுக்கோங்க. இதை சாப்பிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட இருமலும் சளியும் வைரஸ் தொற்று நம்ம தொண்டையில் இருந்து நுரையீரல் வரைக்கும் இருந்தாலும் அத்தனையும் போயிடும். இதை தொடர்ச்சியாக நல்ல எஃபெக்ட் காணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 3 நாளைக்கு தொடர்ச்சியாக சாப்பிடுங்க. பார்த்தீங்களா? இப்போ நான் சூடானோடனே அதை சூடாமல் இருந்தது. அந்த சூடோடையே கொஞ்சம் தண்ணி தொட்டு அப்படியே உருட்டி வச்சேன். இந்த உருட்டி வச்சது நல்ல டேஸ்ட்டாக இனிப்பாக கம்பர்கட் மிட்டாய் மாதிரி இஞ்சி மரப்பா மாதிரி இருக்கும். இஞ்சி போட்டுக்கணும்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதை அப்படியே சாப்பிட்டுட்டிங்கன்னு வைங்க, 10 செகண்டுக்குள்ளே உங்களுக்கு இருமல் நிற்கலேன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக விட்டுரும். எப்படிப்பட்ட தொற்று விட்டுரும். ஏன்னா போட்டிருக்க பொருட்கள் வீட்டு வாசனையவே தூக்கும். அப்படி வீடையே தூக்கும் அந்த வாசனையில். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது எல்லாமே தொற்று நிற்கிறது தான். கிராம்பினுடைய எஃபெக்ட் எல்லாம் தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமியெல்லாம் உள்ளே கொண்டு போயிடும். அதனால் இதெல்லாம் சாப்பிட்டு பலனடையணும். மிக்க நன்றி.